குழந்தைகளா, நான் திலகா பாட்டி வந்திருக்கிறேன். எல்லாரும் இங்கே வாங்க வாங்க வந்து உட்காருங்க. இன்னைக்கு நான் நம்ம சாய்பாபா பற்றி தான் சில செய்திகள்லாம் சொல்ல போகிறேன். ஷீரடியில் உள்ள சாய்பாபா கோயில் பேர் சமாதி மந்திர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாபா கோயில் உருவான நிகழ்ச்சியை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளையாரப்பாக்கு ஒரு தமிழ் பாட்டு பார்ப்போமா? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சரி பிள்ளைகளா, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். 19ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் நாக்பூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஸ்ரீமான் பாபு சாஹிப் புட்டி அப்படின்னு ஒரு கோடீஸ்வரர் இருந்தார். அவர் நம்ம பாபாவோட பரம பக்தர். அடிக்கடி ஷீரடிக்கு வந்துடுவார். தன் மனைவி தன் குழந்தைகளோட வந்து அங்கேயே சில நாட்கள் தங்கியிருந்து பாபாவுக்கு பாத சேவையெல்லாம் செஞ்சு ஆரத்திலாம் கலந்துக்கிட்டு அப்புறம் திரும்ப நாக்பூர் போயிடுவார். அதை மாதிரி அப்பப்போ வந்து போயிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இங்கேயே ஷீரடியிலே நமக்கு சொந்தமாக ஒரு கட்டடம் கட்டிக்கலாமே அப்படின்னு நினச்சார். சரி கட்டிடுவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டார். ஒரு நாள் டீச்சர் வாதாவில் ஸ்ரீமான் புட்டியும் நம்ம சாமாவும் பக்கம் பக்கமாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பாபா ஸ்ரீமான் புட்டி கனவுல வந்து, கோயிலோட சேர்த்து வாதாவை கட்டுங்க, நான் அங்கே வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு ஸ்ரீமான் புட்டி. பார்த்தா பக்கத்தில் படுத்துருக்கிற நம்ம சாமா அழுதுகிட்டு இருக்கிறாரு. தேம்பி தேம்பி அழறாரு. என்ன இவர் இப்படி அழறாருன்னு சொல்லி தொட்டு அசைச்சி எழுப்பி உட்கார வச்சா, ஏன் அழற சாமா அப்படின்னு கேட்டா, இல்லை பாபா என் கனவுல வந்தார், கோயிலோடு சேர்ந்து வாதாவை கட்டுங்க, நான் அங்கே வந்து இருப்பேன், அங்கே இருந்துட்டு உங்கள் ஆசைகளையெல்லாம் நான் பூர்த்தி செய்வேன் அப்படின்னு உணர்வுபூர்வமாக சொன்னதுனால எனக்கு அழுக வந்துடுச்சு அப்படின்னு சொன்னார். இந்த சாமாங்கிறவர் வந்து இயற்பெயர் என்னன்னா மாதவராவ் தேஷ்பாண்டே. பாபாவோட செல்ல பிள்ளை. பாபா வந்து அப்பப்போ சாமையா சாமையான்னு கூட கூப்பிட்டுக்குவார். விடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சாமாவும் ஸ்ரீமான் புட்டியும் போய் காக்கா தீட்சதரை பார்க்குறாங்க. காக்கா தீட்சதரும் ஒரு பெரிய பணக்காரரு. அவர் சொந்தமாகவே அங்கே ஷீரடியில் தீட்சத் வாதா அப்படின்னு கட்டி வச்சிருக்கிறாரு. வாதா அப்படின்னு சொன்னால் நம்ம தங்கும் விடுதி, பயணிகள் தங்கும் விடுதி, அதை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட போய் காக்கா தீட்சத்திட்ட போய் சொல்கிறாங்க, இதை மாதிரி கனவுல ஒரே நேரத்தில் எங்கள் 2 பேருக்கும் பாபா வந்து கோயிலோடு சேர்ந்து வாதாவை கட்டுங்க, நான் அங்கே வந்து இருக்கிறேன்னு சொன்னார், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. வா நம்ம எல்லாரும் போய் நம்ம பாபாவே கேட்போம், அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டுன்னு 3 பேரும் கிளம்பி பாபாட்ட வந்து சொல்கிறாங்க. பாபா வந்து ஆமாம் செய்யுங்க, வாதாவை கட்டுங்க அப்படின்னு சம்மதம் சொல்கிறாரு. உடனே இவங்க 3 பேரும் உட்காந்து வரைபடம் வரைகிறாங்க. அந்த வரைபடத்தை கொண்டு போய் பாபாட்ட காட்டி சம்மதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டட வேலை ஆரம்பிச்சிடுது. இந்த கட்டட வேலையை மேற்பார்வை பார்க்கறது யாருன்னா பாபு சாஹிப் ஜோக். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சாமாவோட தாய் மாமன். அவரு தான் பாபாவுக்கு மதிய ஆராத்தி, ராத்திரியில் சாவடி உற்சவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுக்கிற ஆரத்தி எல்லாமே ஜோக்கு தான் பண்ணுவார் வழக்கமாக. அவர் வந்து சூப்பர்வைசர் மாதிரி கட்டட வேலையெல்லாம் மேற்பார்வை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்படியே கட்டட வேலை நடந்துட்டுருக்கு. பாபா என்ன பண்ணுவார், அன்னன்னைக்கு லிண்டிக்கு போகும்போதும் வரும்போதும் இந்த கட்டடத்துக்குள்ளே நுழைஞ்சி அருகாலை இங்கே வைங்க, ஜன்னலை இங்கே வைங்க, இவ்வளோ பெரிய ஹாலில் இன்னும் ஒரு ஜன்னல் வச்சா காத்தோட்டமாக இருக்குமே அப்படின்னு யோசனையெல்லாம் சொல்லுவார். கட்டடமும் கட்டிட்டு வராங்க. இப்போது அந்த ஸ்ரீமான் புட்டிக்கு திடீர்னு ஒரு ஆசை வருது. இந்த கட்டடத்தில் கீழ்த்தளத்தில் ஒரு மண்டபம் மாதிரி கட்டி அதில் நடுவில் ஒரு மேடை அமைத்து அதில் நம்ம முரளிதரன் சிலையை வைக்கணுமே அப்படின்னு ஆசைப்படுறார். முரளிதரன் அப்படிங்கிறது வந்து குழல் ஊதுற கண்ணன், அவர் தான் முரளிதரன். உடனே ஆசை வந்தவுடனே போய் பாபாட்ட கேட்குறாரு. பாபா சொல்கிறாரு, கட்டுங்க, மேடை கட்டுங்க, அந்த கோயில் கட்டி முடித்த உடனேயே நானே அங்கே வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வாதாவை உத்து பார்த்துட்டு இருந்துட்டு, இந்த கட்டடம் கட்டி முடித்த உடனேயே நம்ம எல்லாரும் அங்கேயே போய் தங்குவோம், ஒருத்தருக்கொத்தர் கட்டி அணைச்சி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக விளையாடுவோம், நடமாடுவோம், நம்ம பிள்ளைங்கள்லாம் அங்கே விளையாடுவாங்க அப்படின்னு ரொம்ப ஆசையாக சொல்கிறாரு. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த கட்டடம் உடனே இந்த ஸ்ரீமான் புட்டி வந்து பாபா சொல்லிட்டாரு அப்படின்ட்டு முரளிதரன் சிலைக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்றாரு. முரளிதரன் சிலையெல்லாம் இன்னும் செஞ்சு வரலை. அந்த நேரம் பார்த்து பாபா வந்து நோய்வாய்ப்பட்டுறாரு. அதை பார்த்த உடனே ஸ்ரீமான் புட்டிக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோயிலோடு சேர்த்து வாதாவை கட்டுறமே, அதில் நம்ம பாபாவோட புனிதமான கால்கள் படாமே போயிடுமோ அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஆனால் நம்ம பாபா கடைசி மூச்சு நிற்கிற தருவாயில் என்ன சொன்னாருன்னா, என்னை கொண்டு போய் வாதாவில் வைங்க அப்படின்னு சொன்னார். அதை கேட்டோன்னே ஸ்ரீமான் புட்டிக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. இப்போது பாபா எப்படி உயிர் நீத்தார் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். 1918 செப்டம்பர் மாதம் 28 பாபாவுக்கு தொடர்ந்து 4 நாள் காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருந்தது. அது சரியானதுக்கு அப்புறம் பாபாவுக்கு ஆகாரமே உட்கொள்வதை குறைஞ்சிடுச்சு. நாளுக்கு நாள் பாபா ரொம்ப பலவீனமாயிட்டார். பாபா தன்னோட இறுதி காலத்தை உணர ஆரம்பிச்சிட்டார். அப்போ என்ன பண்ணாருன்னா, வஜே அப்படிங்கிறவரை கூப்பிட்டு ராம விஜயம் 3 சகாப்தம் படிக்க சொன்னார். படிக்க சொல்லி படுத்துக்கிட்டே கேட்டுட்டு இருந்தார். அந்த வஜேங்கிறவரும் ராத்திரி பகலாக ராம விஜயம் படிச்சுக்கிட்டே இருந்தார். கடைசியில் அவரே களைச்சி போயிட்டார். ஒரு கட்டம் வந்தோடனே பாபா போதும் படித்தது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனோன்னும் ஒரு அந்தாண்ட 3 நாளைக்கு அவர் வந்து அமைதி ஆயிட்டார். பேச்செல்லாம் ரொம்ப குறைச்சிக்கிட்டார். அப்படியே இதனால் உலக மக்களுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, நம்ம உயிர் பிரியும் தருவாயில் பகவானுடைய நாமத்தையோ இல்லை பகவானுடைய கதைகளையோ சொல்ல கேட்டோ அதை மாதிரி நினைவிலேயே நம்ம உயிர் பிரிஞ்சா இனி அடுத்த பிறவி இருக்காது, முக்தி நிலை தான். உயிர் பிரிகிற காலகட்டம் வரும்போது எந்த உறவு மீதும் பற்றே வச்சுக்கக்கூடாது, எந்த கவலையும் இருக்கக்கூடாது. இதுக்கு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். ஜடாபாதர் அப்படிங்கிற முனிவர் இறக்கும்போது அந்த தருவாயில் என்ன நினச்சாருன்னா, தான் ஆசையாக வளர்த்த மான்குட்டியை பற்றி நினச்சிட்டே உயிர் துறந்தார். அதனால் என்னாச்சு, அடுத்த ஜென்மத்தில் அவர் மானாக பிறந்து வாழ ஆரம்பித்தார். இப்போது 1918 அக்டோபர் மாதம் 15 செவ்வாய்க்கிழமை விஜயதசமி அன்னைக்கு மசூதி சபா மண்டபத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா. சாமா, நானா சாஹிப், தாத்தையா, மகள்சாபதி, லக்ஷ்மிபாய் ஷண்டே, பயாஜி ஆப்பா கோத்தே, இன்னும் நிறைய கிராமத்து மக்கள் எல்லாம் உக்காந்துருந்தாங்க. பாபாவே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு பாபா படுக்கை விட்டு எழுந்து தெளிவாக 4 அடி எடுத்து வச்சு லக்ஷ்மிபாய்க்கு தன் சட்டப்பையிலேருந்து முதல்ல 5 1 ரூபா காசு எடுத்து கொடுத்தாரு. பிறகு 2வது மறுமுறையும் சட்டப்பையில் கையை விட்டு 4 1 ரூபா காசு எடுத்து கொடுத்தார். மொத்தம் 9 காசு ஆச்சு. இதை பார்த்து எல்லோரும், அப்பா பாபாவுக்கு வந்த கண்டம் தீந்துருச்சுப்பா, இனி அவர் நல்லா ஆயிடுவார் அப்படின்னு நிம்மதி அடைஞ்சாங்க. சாகும் தருவாயில் தர்மம் செய்யணும் அப்படிங்கிறத பாபா மக்களுக்கு உணர்த்தவே இந்த நிகழ்ச்சியை நடத்தினார். அந்த லக்ஷ்மி பாயிங்கிறவங்க தான் பாபாவுக்கு அந்திம காலத்துலலாம் வேலைக்கு சாப்பாடு அவருக்கு செரிக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அதாவது ரொட்டி பண்ணி பாலில் ஊற வச்சு கொடுப்பாங்க, இடியாப்பம் பண்ணி பாலில் ஊற வச்சு கொடுப்பாங்க, அவர் சாப்பிட்டா செரிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் பாபா தினம் லெண்டிக்கு போகிறாருல்ல, அந்த வழி பாதையை கூட்டி துப்புரவாக வச்சுப்பாங்க. அப்புறம் மசூதி நல்லா கூட்டி சுத்தமாக வச்சுப்பாங்க. அதனால் அதுக்கு நன்றி செலுத்துகிற மாதிரியும் என்னமோ பாபா இறக்கும் தருவாயில் அந்த லக்ஷ்மி பாய்க்கு கடைசியாக அந்த 9 காசை தானமாக கொடுத்தாரு. இந்த லக்ஷ்மி பாயிங்கிறவங்க வசதியான பெண்மணி தான். அவங்க கையால் எத்தனையோ 1 ரூபா காசை அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம பாபா கையால் ஆசீர்வதிக்கப்பட்டு கொடுத்த அந்த 9 காசு எவ்வளோ பெருமை வாய்ந்தது. லக்ஷ்மி பாயோட சந்ததியர்கள் இன்னும் அந்த 9 காசை ஒரு அட்டையில் ஒட்டி ஃப்ரேம் பண்ணி அவங்க வீட்டில் பொக்கிஷம் மாதிரி வச்சிட்ருக்குறாங்க. இன்றைக்கும் ஷீரடி போனால் அந்த லக்ஷ்மி பாயோட சந்ததியர்கள் வீட்டுக்கு போனால் பாபா கொடுத்த அந்த 9 காசை பார்க்கலாம். பாபா தன்னோட இறுதி நிமிடங்களை உணர ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ எல்லாரும் இப்படி கும்பலாக உக்காந்துட்டு இருந்து அவங்க மூஞ்செல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம மனசு சஞ்சலப்படும். இந்த நேரத்தில் போய் நம்ம உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படின்னு நினச்சி எல்லாரையும் கட்டாயப்படுத்தி வாதாவுக்கு போய் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு வாங்கன்னு அமுச்சு வைக்கிறார். எல்லாரும் போய் மதிய சாப்பாடு 4 வாய் சாப்பிட்ருப்பாங்க. அதுக்குள்ளார பாபா உயிர் நீத்த செய்தி அவங்க காதில் விழுது. உடனே பாதி சாப்பாட்டிலே அப்படியே ஒடியாடுறாங்க. ஒடியாந்து இங்கே பார்த்தா பயாஜி ஆப்பா கோத்தே அப்படிங்கிறவருடைய மடியில் படுத்தபடியே பாபா உயிர் நீத்திருக்கிறார். ஐயோ, கடைசி நிமிஷத்தை இப்படி போய் கோட்டை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. பாபா இறந்த அன்னைக்கு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மதியம் 2:30 மணி, அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, விஜயதசமி நாளும் கூட. ஆனால் மணி 12:30 மணியோட தசமி திதி முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி தான். அதனால் பாபா இறந்த திதி ஏகாதசி. ஆனால் உலகம் முழுக்க விஜயதசமி அன்னைக்கு தான் பாபாவோட குரு பூஜையாக நினச்சி எல்லாரும் கொண்டாடிட்டுருக்குறோம். பாபா அங்கே பார்த்தோன்னே, பாபா இறந்துருக்கிறத பார்த்தோன்னே எல்லாரும் ஒரே ஓன்னு சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தரையிலெல்லாம் உழுந்து பிறண்டெல்லாம் அழறாங்க. இங்கேருந்து அங்கேருந்து ஓடுறாங்க. ஷீரடியோட வைபோகமே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழறாங்க. எல்லாரும் முகமதியர், ஹிந்து அப்படின்ற பாகுபாடெல்லாம் இல்லாமல் எல்லாரும் கூட்டிட்டாங்க அங்கே. அன்னைக்கு இரவு என்ன ஆகுதுன்னா, பாபா இறந்த அன்னைக்கு இரவு என்ன நடக்குதுன்னா, பாம்பேயில் தாசகனு ஐயா அவர் வீட்டில் தூங்கிட்டுருக்கிறார். அவருடைய கனவுல பாபா தோன்றி ஷீரடியில் மளிகை கடைக்காரனும் எண்ணெய் கடைக்காரனும் என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் ஷீரடி விட்டே கிளம்பிட்டேன். மசூதி இடிஞ்சு விழுந்துருச்சு. வா என்னோட கடைசி ஆசையை நிறைவேற்று, நிறைய வகுல மலர்களால் என்னை போத்தி விடு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். உடனே துடிச்சு பிடிச்சி தாசகனு ஐயா எழுந்து உக்காடுறார். அதே சமயம் அவருக்கு ஷீரடியிலேருந்து பாபா உயிர் நீத்த செய்தியும் கிடச்சிடுது. உடனே அவர் அழுதுகிட்டே தன்னோட சீடர்களையும் கூப்பிட்டுட்டு ஷீரடி வராரு. ஷீரடி பாபாவோட உடலை பார்த்த உடனே தேம்பி தேம்பி அடக்க முடியாமல் அழறாரு. அப்புறம் பாபா தங்கிட்ட கனவுல சொன்னபடி நிறைய வகுல மலர்களை சேகரித்து பாபாவோட உடலை வகுல மலர்களால் போற்றி விட்றாரு. இன்னும் மேலே வண்ண வண்ண பூக்கள்லாம் நிறைய போட்டு போற்றி விட்டுட்டு பஜனை பாடுறார். அவர்கள் சீடர்களும் கூட சேர்ந்து பாடுறாங்க. அன்னைக்கே விடிய காத்தால பாபு சாஹிப் ஜோக் கனவுல பாபா தோன்றி, எழுந்துரு, எல்லாரும் நான் இறந்து விட்டதா சொல்கிறாங்க, வா எனக்கு வழக்கம் போல் காக்கடை ஆராத்தியோடு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் உடனே எழுந்து குளித்து பூஜை சாமான்லாம் எடுத்துக்கிட்டு பாபா உடல் இருக்கிற இடத்துக்கு போய் வழக்கமாக பண்ணுற பூஜையெல்லாம் செஞ்சு கையில் தாம்பூலமும் கொடுத்து தட்சணையும் கொடுத்துட்டு அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. பாபா இறந்த பிறகு அங்கு முகமதியர்களும் இந்துக்களும் பாபாவை எங்கோ கொண்டு போய் அடக்கம் செய்யறது அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. முகமதியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு திறந்த வெளியில் பாபாவை முதல்ல அடக்கம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அது மேலே மண்டபம் கட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்துக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஸ்ரீமான் புட்டி கட்டின வாதாவில் பாபாவை அடக்கம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாபா கடைசியாக உயிர் நீக்கும் போது என்ன புட்டி வாதாவில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறாரு. அதனால எல்லா இந்துக்களும் அதையே பிடிச்சிட்ருக்குறாங்க. இப்படியே சண்டை போட்டுட்ருக்குறாங்க. 36 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோப்பர்காம்லேருந்து மம்லதார், அதாவது சப் கலெக்டர் ரேங்க்கு, அந்த அரசு அதிகாரிகள் ஓட்டெடுப்பு எடுக்கிறாங்க. அதாவது எங்கே வைக்கலாம் அப்படி சொல்லி. அந்த வாக்கெடுப்பில் என்ன நடக்குதுன்னா, புட்டி வாதாவில் வைக்க சொல்லி வருது. எனவே பாபாவோட உயிர் நீத்த உடல் சமாதியாக்கப்பட்டு புட்டி வாதாவில் பத்திரப்படுத்தப்பட்டது. முரளிதரனுக்காக அமைத்த அந்த மேடையில் பாபாவோட உடல் அடக்கம் செஞ்சாங்க. பாபாவே முரளிதரன் ஆனார். ஸ்ரீமான் புட்டி கட்டின அந்த வாதாவில் தான் பாபாவோட உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த வகையில் ஸ்ரீமான் புட்டி பாக்கியசாலி, பாபாவால் ஆசிர்வதிக்கப்பட்டவரானார். அந்த ஸ்ரீமான் புட்டியோட வாதா தான் இப்போ இருக்கிற சமாதி மந்திர். அங்கே தான் பாபா சயனித்திருக்கிறார். அவர் இறந்துட்டாருன்னா எடுத்துக்காதீங்க, அவர் அரூபமாக எங்கேயும் நிறைஞ்சிருக்கிறார். இப்பயும் பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு
ஓடோடி வந்து உதவி பண்ணுறாரு. பிரார்த்தனைக்கு செவிசாய்க்கிறார். தேவை பொறுமை, நம்பிக்கை. ஜெய் சாயிராம், ஜெய் ஜெய் சாயிராம். ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய் ஜெய் சாயிராம். இப்போ குழந்தைகளா, அடுத்தது நான் உங்களை பார்க்கும்போது, இப்போ எல்லாரும் சமாதி மந்திரில் வச்சு வழிபட்டுக்கிட்டு வர பாபாவோட பளிங்கு சிலை அந்த இடத்துல எப்போ பிரதிஷ்டை பண்ணாங்க, அது எப்படி வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? பாப்போம் குட்டீஸ்.